Hi, hello, how are you? Welcome back to our channel. நான் உங்க ஷெஃப் தமிழோட சமைக்கலாம் வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நாளை எப்படி போகுது? இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்மளுடைய குயிக் அண்ட் ஷார்ட் ஸ்வீட் ரெசிபி மெத்தட்ல நாம இன்னைக்கு கோகனட் சிக்கன் பண்ண போறோம். கோகனட் சிக்கன் எப்படி பண்ணலாம்ங்கிறது என்னென்ன இன்கிரிடியன்ட்ஸ் யூஸ் பண்ண போறோம்ங்கிறது பார்க்கலாம் வாங்க. குயிக் அண்ட் ஷார்ட் ஸ்வீட் மெத்தட்ல ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியும் வீடியோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கலாம் வாங்க. லெட்ஸ் கோ. தேவையான இன்க்ரீடியன்ஸு கோகனட் பால், அதாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் இதில் தேங்காய் பால், சிக்கன் சின்னதாக கட் பண்ணது, நார்மல் ப்ராய்லர் சிக்கன் தான், பட் ஆனால் பொடுசாக கட் பண்ணியிருப்பேன், டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், ரெகுலராக யூஸ் பண்ணுற 3 மசாலா, கருவேப்பிலை, இங்கே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே லிட்டில் அமௌண்ட்டு, சின்ன அமௌண்ட் எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட மிளகு இருக்குது, ப்ளஸ் கொத்தமல்லி வெட்டினது, கோகோனட் ஆயில் யூஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி ரெகுலர் ஆயில் கிடையாது, ப்ளஸ் டொமேட்டோ, ஆனியன், இதுதான் நம்மளுடைய மொத்த இன்க்ரீடியன்ஸும், ப்ளஸ் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு லைட்டாக யூஸ் பண்ணுவேன். பாத்திரம் நல்லாவே காஞ்சிருச்சு. நான் ஆயில், கோகோனட் ஆயிலை நான் அதில் போட்டுக்கிறேன் கொஞ்சமாக, நமக்கு தேவையான அளவுக்கு. பார்த்தீங்கன்னாவே ஆல்ரெடி பாத்திரம் ஹீட்டாக இருந்ததுனால ஆயில் நான் லைட்டாக சூடு பண்ணி தான் வச்சுருந்தேன் கேனோட. ஆயில் ஓவராகவே சூடாக இருக்குது, அதனால் லைட்டாக நான் ஆனியன் போட்டு ஆயிலோட சூட்டை குறைச்சிக்கிறேன். இல்லைன்னா போட்ட உடனே மசாலாக்கெல்லாம் பொரிஞ்சு போயிடும், பொரிஞ்சுன்னா கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால தான் நான் எல்லாவுடைய மசாலையும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஓவர் ஹீட்டாக இருக்குங்கிறதுனால மட்டும்தான் லைட்டாக ஆனியன் போட்டு சூட்டை குறைச்சிக்கிட்டு நான் இந்த மற்ற இன்க்ரீடியன்ஸ் இதில் ஆட் பண்ணேன். வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை. ஸோ இல்லைன்னா கறியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே கரைஞ்சிச்சுன்னா அதை டேஸ்ட் கொடுக்காது, கசப்பு தன்மையை தான் கொடுக்கும் உங்களுக்கு. லைட்டாக வணக்கி விட்டுக்கலாம் ப்ரௌனிஷ் கலர் வரைக்கும். லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிச்சு. நம்மளுடைய க்ரீன் சில்லி இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ க்ரீன் சில்லி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக இன்னும் கொஞ்சம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஓவராகவே ஹீட் இருக்குது ஆயிலில். இது கூட நாம் இப்போ எல்லா ஆனியனையும் ஆட் பண்ணிடலாம். இதில் நம்மளுடைய ஆனியன் எல்லாம் ஆட் பண்ணிச்சு. லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிப்போம். ஸோ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி வச்சு, ஸோ நம்மளோட ஆனியனு நல்லாவே வணங்கியிருக்கிறத நீங்களே பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ தக்காளியை இதில் ஆட் பண்ணிப்போம். ஸோ நம்ம தக்காளியை போட்டாச்சு, இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். கொஞ்சம் தக்காளி நல்லா வணங்கணும். வணங்குற வரைக்கும் நம்ம கொஞ்சம் மசிகிற வரைக்கும் நல்லா வணங்கி விட்டுருக்கலாம் ஃபஸ்ட்டு தக்காளி வெங்காயத்தையும். ஸோ நம்ம தக்காளி வெங்காயம் நல்லாவே வணங்கிருச்சு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். லைட்டாக மேட்ச் ஆகிற கண்டிஷன் வந்துருச்சு. நம்ம இப்போ நம்மளுடைய சிக்கனை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா வணக்கி விட்டுக்கலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா சிக்கனும் அரைக்குறையாக வேக ஆரம்பிச்சிருச்சு. காரணம் ஏன் அப்படி, டொமேட்டோ, ஆனியன் கூட அந்த கோகோனட் ஆயில் நம்ம சேர்த்து குக் பண்ணும்போது அவ்வளோ மணமாக இருக்கும். எப்பயுமே ஆனியன் டொமேட்டோ கூட சிக்கனை வதக்கிட்டு மசாலா சேருங்க, தண்ணியை ஊற்றாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சிக்கனை சின்னதாக கட் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ப்ராய்லர் கோழி ஹைப்ரிடட் அப்படிங்கிறதுனால, ஸோ நம்ம அந்த மாதிரி கோழிகளை யூஸ் பண்ணி சமைக்கும்போது அது ஸ்பஞ்சு மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவே நீங்கள் அதை கட் பண்ணி எப்படி சொல்கிறது, சின்னதாக கட் பண்ணிங்கன்னா மசாலா நல்லா உள்ளே சொதரும். ஸோ நம்மளுடைய மசாலாக்கள் மனம் தான் இந்த கோழியை டேஸ்ட்டாக மாற்றுறது. இந்த கோழியில் பொதுவாக டேஸ்ட் எதுவும் இருக்காது எப்பயுமே. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். நாட்டுக்கோழின்னா அது வேறு விஷயம். எந்த கோழிகளுக்கான வேல்யூ இப்படி தான் இருக்கும். ஸோ சின்னதாக கட் பண்ணும்போது தான் அதோட டேஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இதில் மீட் அதிகம், போன்ஸு கம்மியாக இருக்கும். எல்லா கோழியிலும் இருக்கிற அளவுக்கு தான் போன்ஸ் இருக்கும், பட் மீட் அதிகமாக இருக்கும். ஈல்டு நமக்கு கேஜி நிறைய கிடைக்கிறதுனால டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நல்லாவே கலர் நிறம் மாற ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறது கரெக்டான டைமு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் குக் பண்ணலாம். இப்போ மஞ்சத்தூள் என்ன பண்ணோன்னா, நம்மளுடைய மஞ்சள் தூள் இதில் உள்ள அதாவது எப்படி சொல்கிறது, இந்த கோழியில் உள்ள கோழியோட வாசம், இந்த கோழி பையன் இருக்கான்ல, இந்த கோழி பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க மேலே இருக்கிற வாசத்தை எல்லாத்தையும் இது ஏற்றுரும். அதுக்கப்புறமா நமக்கு நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். மஞ்சா பூசின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இம்பார்ட்டன்ட் 3 விஷயம் இருக்குல்ல, அதை இப்போயே முடிச்சிடலாம். சிக்கன் வெந்துக்கிட்டே இருக்குது சைடில். ஸோ இம்பார்ட்டண்டான 3 விஷயம் என்னடா அப்படின்னு கேட்காதீங்க. இம்பார்ட்டன்னா என்ன இம்பார்ட்டன்ட், நீங்கள் எப்போ பார்த்தாலும் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க.
முக்கியமான 3 விஷயம் நான் வந்து எப்பயும் வந்து முக்கியமாக எடுத்துக்கிறது அந்த 3 விஷயத்தை எடுத்துக்கிறேன் மேஜராக ஒவ்வொரு ப்ராடக்ட் பண்ணும்போதும். ஒரு பொருளை உருவாக்கும் போது எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ இடிக்குதே அப்படிமா இடிக்குது, எங்கேயும் இடிக்கலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இடிக்கும். எப்படின்னா சில பொருட்கள் பண்ணும்போது சில மூலக்கூறுகள், அதாவது எங்கேயோ ஒரு மூலையில் நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணுவோம், அதாவது டேஸ்ட்டை மொத்தத்தையும் மாற்றி விட்டுரும். ஸோ அந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் எனக்கு தெரிஞ்ச அந்த 3 இம்பார்ட்டன்ட், எனக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கு எப்படி தெரியுது. ஸோ அந்த 3 இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறத, அந்த 3 இம்பார்ட்டன்ட் விஷயத்தை நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினைப்பேன். அந்த 3 இம்பார்ட்டன்ட் விஷயம் இந்த ப்ராடக்ட்டை பொறுத்தவரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிக்கன் பீஸாக நல்லா குட்டியாக அழகாக வெட்டுங்க. ஸோ அதனால் டேஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும் முன்னாடி சொன்ன மாதிரி. ரெண்டாவது, இதில் காரத்துக்கு நான் மிளகாய்த்தூள் லைட்டாக தான் யூஸ் பண்ண போகிறேன். கோகோனட் சிக்கன் லைட் எல்லோயிஷ் கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ரெட்டிஷ் கலரில் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது சிகப்பு கலரில் மிளகாய்த்தூளை வாரி கொட்டி பல நாக்கி வச்சுருந்தீங்கன்னா கோகோனட் ஃப்ளேவர்லாம் வச்சு என்ஜாய்லாம் பண்ண முடியாது. எப்படி சொல்கிறது, நாக்கெல்லாம் பற்றி எரியும் கபான்னு. ஸோ அது வேண்டாம் நமக்கு. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அது காரம் தேவையான அளவுக்கு கொடுத்துருச்சு. ஸோ நாம் இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் லைட்டாக காரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள், நல்லா மணமாக இருக்கும். இந்த சிக்கனை பொறுத்தளவுக்கு கடைசியாக எல்லாம் இறக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சிக்கனை குக் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. கடைசியாக அந்த 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தேங்காய் பாலை ஊற்றி இறக்கிடுங்க. இந்த 3 இம்பார்ட்டன்ட் விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே இந்த சிக்கனு சக்ஸஸ் ஆயிரும். செம்மையாக சாப்பிட்லாம். அவ்வளோதான். சிக்கனை தேவையான அளவுக்கு வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி லைட்டாக வந்து மிளகாய்த்தூள் காரத்துக்கு லைட்டாக தான் யூஸ் பண்ணுறேன், நிறையா யூஸ் பண்ணல. ஸோ மல்லித்தூள் நம்ம தேவைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு 30-40 கிராம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃபஸ்ட் இதை. ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமும் சிக்கன் எல்லோ கலரில் இருக்குது அப்படின்னா நான் அந்தளவுக்கு வந்து லைட்டாக தான் மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். கலரை மாற்ற விடலைங்கிறது தெரியுது. காரம் இதில் கண்டிப்பாக தேவைக்கு மேலே இருக்கும், ஏன்னா பச்சை மிளகாய் நல்லாவே காரம் தரும் நம்ம ஊர் சில்லிலாம். ஸோ பாருங்கள், நான் இன்ன வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட யூஸ் பண்ணல. கீழே பாத்திரத்துலேயே தெரியும் உங்களுக்கு, தண்ணி யூஸ் பண்ணாமல் இன்ன வரைக்கும் குக் பண்ணிட்டேன். ஸோ நல்லாவே வந்து சிக்கனும் வெந்துருச்சு. நம்ம மசாலாக்கள் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் அதில் ஊற்றிடலாம். ஸோ நம்ம தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம உப்பை சேர்த்துடலாம் நமக்கு தேவையான அளவுக்கு. உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குவான்டிட்டி எடுத்துக்கிங்க. உப்பை மிக்ஸ் பண்ணிக்கிங்க நல்லாவே போட்டு. உப்பை ஆட் பண்ணியாச்சு. நம்மளுடைய தேங்காய் பாலை இதில் நம்ம ஃபுல்லாகவே ஆட் பண்ணிடுவோம். நம்மளுடைய தேங்காய் பால் எல்லாத்தையும் ஊற்றி நம்ம சிக்கனை ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்படியே இந்த சிக்கனை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடணும். தேங்காய் பால் நல்லா வேகணும், இல்லைனா ஒரு 1 வீக் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட பயன்படுத்த முடியாது. நல்லா வெந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது அசால்ட்டாக கூச்சப்படாமல் 1 வீக்குக்கு மேலே நீங்கள் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ஒன்றுமே ஆகாது, நான் கேரண்டியாக சொல்கிறேன். நல்லா வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நல்லா வந்து அந்த தண்ணி லைட்டாக வந்து சுண்ட ஆரம்பிச்சிச்சு. தேங்காய் பால் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆயிலும் மேலே வந்து தனியாக வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கூட நம்ம இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சா தான் வந்து இந்த குழம்போட திக்னிங் வந்து நல்லா அந்த தேங்காய் பால் மற்ற மசாலா கூட கலந்து நல்லா டேஸ்ட் வரும். நம்ம சிக்கன் கூடையும் நல்லா உள்ளே வந்து சொதற வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லாவே வேக வைக்கணும். அப்போ தான் வந்து இது இன்னும் நல்லா டேஸ்ட் தர வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் நம்ம. ஸோ அடுத்த ஒரு 5 நிமிஷமும் ஆயிடுச்சு. நல்லாவே வந்து நீர் நல்லா சுண்டிடுச்சு. நாம் நம்மளுடைய மல்லி இலையை நல்லா ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம சிக்கனு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையாக நல்லா வந்து கோகோனட் சிக்கன் அவ்வளோ வாசமாக கமன்னு இருக்குது. நாம் சாதத்து கூட சர்வ் பண்ணிடலாம். இப்போ போட்டுட்டு நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஸோ நம்ம சிக்கனை பொறுத்தளவுக்கு எல்லா எக்ஸ்ப்ளனேஷனும் முன்னாடியே பண்ணியாச்சு. நம்ம இப்போ வந்து டேஸ்ட் மட்டும் தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு வாசம் அவ்வளோ அருமையாக இருக்குது, கம்மன்னு. நம்ம ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிக்கலாம். சியர்ஸ். அவ்வளோ அருமையாக மனமாக வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாரும் நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. பை பாய்.